மக்களே, வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்திங்கன்னா நாங்கள் பொள்ளாச்சியில் பொங்கல் அப்போது ஹெலிகாப்டர் ரைடு போயிருந்தோம். ஸோ அதோட எக்ஸ்பீரியன்ஸை அவங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஹெலிகாப்டர் ஜாய் ரைட் போர்டிங் பாஸ் எடுத்தாச்சு. ஸோ இங்கே வந்து ஹாட்டர் பலூனும் ஃபெஸ்டிவல் நடக்குது. அட் த சேம் டைம் கொஞ்சம் இந்த பக்கம் வந்தீங்கன்னா ஹெலிகாப்டரில் வந்து ரைட் கூட்டிகிட்டு போகிறாங்க. நாங்கள் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கோம் போர்டிங் பாஸ் எடுத்துகிட்டு. ஃப்ளைட்டில் போர்டிங் பாஸ் எடுத்திருக்கேன். இதான் ஃபஸ்ட் டைம் வந்து ஹெலிகாப்டரில் போகிறதுக்கு போர்டிங் பாஸ் எடுத்திருக்கேன். இது நான் மட்டும் இல்லை, கேமராமேன் ஆகிய என்னோடய ஆத்துக்காரும் கூட வராரு. அண்ட் இப்போ தான் ஒரு ஸ்லாட் போயிருக்கு, அங்கே தெரியுதான்னு தெரியல. இங்கே போயிட்டு அப்படியே ஒரு ரவுண்ட் சுற்றிட்டு மறுபடியும் இங்கே இறக்கி விட்ருவாங்க. ஒரு பேட்ச் ஆல்ரெடி வெயிட்டிங், அவங்க முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம போகலாம். இதே ரைடு இந்த ஃபெஸ்டிவல் நீங்கள் வரணும் அப்படின்னாக்கா பொங்கலுக்கு வந்து 13, 14, 15 இந்த தேதிகளில் மட்டும்தான் வந்து, அதாவது பொங்கல் டைமில் மட்டும்தான் வந்து இந்த ஃபெஸ்டிவல் செலிப்ரேட் பண்ணுறாங்க. நீங்கள் வரணும் அப்படின்னா இந்த வீடியோ பார்த்து உங்களுக்கு ஒரு க்யூரியாசிட்டி இருக்குன்னா நெக்ஸ்ட் இயர் பொங்கல் அப்போது கண்டிப்பாக வாங்க, என்ஜாய் பண்ணுங்கள் ரைட்ஸ் எல்லாம். ஹெலிகாப்டர் ரைடுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது எனக்கு ஒரு புது ஃப்ரெண்டு கிடச்சிருக்காங்க. ஒரு சின்ன வீடியோ பைட் கிடைக்குமான்னு கேட்டேன், அவங்களும் ஓகே சொன்னாங்க. உங்கள் நேம்? நந்தினி. நந்தினி, நீங்கள் எங்கேருந்து வரீங்க? கோயம்புத்தூர். சூப்பர். நாங்கள் சென்னையிலேருந்து வரோம், நீங்கள் கோயம்புத்தூர்லேருந்து இங்கே இருக்கீங்க. ஸோ ஃபஸ்ட் டைம் அது? ஆமாம். இங்கே பக்கத்தில் இருக்கீங்க, பட் ஃபஸ்ட் டைம்ன்றீங்க, ஆச்சரியமாக இருக்குது. இல்லை, எங்களுக்கு டைம் செட் ஆகலை. ஸோ சூப்பர் சூப்பர். ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக வந்து ஹெலிகாப்டர் ரைடு தான் போகணும்னு சொல்லிட்டு யூஸ்வலாக நம்ம ஃப்ளைட்டில் போயிருப்போம் ஆப்வியஸ்லி. ஸோ அதே மாதிரி தான் இருக்க போகுது. பட் இருந்தாலும் ஹெலிகாப்டர் ரைடு போகணும்னு சொல்லிட்டு இங்கே நிறைய ஜனங்க வந்திருக்காங்க. கண்டிப்பாக. ஸோ நீங்கள் வந்து என்ன ஃபீல் பண்ணி வந்திருக்கீங்க? பிகாஸ் எங்களோட குட்டீஸோட செக்லிஸ்ட்டில் வந்து இது ஒரு இது இருந்தது. ஸோ வி ஜஸ்ட் வாண்டட் டு டிக்கெட் அப். சூப்பர் சூப்பர். பாப்பா, உனக்கு ஹெலிகாப்டர் ரைடு ரொம்ப பிடிக்குமா? ஸோ எத்தனை ட்ரிப் போக போகிறீங்க? வெளியே கேட்டுகிட்டே இருந்தேன், 100 ட்ரிப்லாம் போக போகிறீங்க கேள்விப்பட்டேன். அப்படியா? எவ்வளோ ரவுண்ட்ஸ்டா போகணும்? ஜஸ்ட் எல்லாம் 100 ரவுண்ட்ஸ் போகணுமா? அதாவது வேறு யார் டிக்கெட் எடுத்திருந்தாலும் அவங்க அப்படியே போயிடுங்க, நாங்கள் மட்டும் வந்து ரைட் போயிட்டே இருக்கிறோம். ஸோ இது முடிச்சுட்டு நீங்கள் வந்து இங்கே பலூன் ஃபெஸ்டிவல் போயிட்டு இருக்கீங்க, அதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணுறீங்களா? ஓ, டிக்கெட் எடுத்தாச்சா? சூப்பர் சூப்பர். அவங்க வந்து இது முடிச்சுட்டு ஹாட் ஏர் பலூன் போக போகிறாங்க. எங்களுக்கு தான் என்ன டிக்கெட் கிடைக்கல. வில் சி, பார்ப்போம். ஓகே, இதுக்கப்புறம் வந்து நம்ம ஹெலிகாப்டருக்குள்ளே போயிட்டு அங்கேருந்து வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணலாம். எக்ஸ்பீரியன்ஸ். தேங்க்யூ நந்தி. தேங்க்யூ.
you and me, you and